வணக்கம். கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனின் சார்பாக ஹீலர் எம் கோமதி ஆரோக்கியமான ஆனந்தமான சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாந்தி வந்திருக்காங்க. இவங்க வந்து நம்மக்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து தைராய்டு, கால்வலி எல்லாம் இருந்தது, அப்புறம் வீசிங் தொந்தரவெல்லாம் இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. அதனால் அவங்க வந்து நம்மக்கிட்ட கருத்து பகிர்ந்துக்கிறதுக்காக வந்திருக்கிறாங்க. வணக்கம். வணக்கம். என் பேர் சாந்திங்க. நான் கணுவாயிலேருந்து வர்றேங்க. எனக்கு ஒரு 6 மாதமாகவே பேக் பெயின் இருந்துச்சு, தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சுங்க. அப்புறம் இங்கே ஒரு 2 மந்த்தாக வந்துட்டுருக்கேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க, பெயின் எல்லாம் கம்மியாக இருக்குது, தைராய்டு ப்ராப்ளம் இல்லை. கால்வலி இருந்துச்சு, இப்போ அதுவும் ஓகேவாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. தூக்கமெல்லாம் நல்லா தூக்கம்லாம் நல்லா வருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குங்க, இப்போ பரவாயில்ல. சரி, ரொம்ப நன்றி. ஓகே. பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுன்னா எங்களோட கிளினிக் காலையில் 6 மணிலேருந்து நைட் 9 மணி வரைக்கும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ், உங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்லித்தர போகிறேன். இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் ரெகுலராக மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வீசிங் தொந்தரவுக அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா அருமையாக சரியாகும். இது வந்து நுரையீரலை சரிப்படுத்துகிற புள்ளி. நுரையீரல் வந்து நம்மளுக்கு கழிவு தேக்கெல்லாம் அதிகமானால் தான் நமக்கு வீசிங் அதெல்லாம் வர்றது. அப்போது அதுக்கு நுரையீரலை பலப்படுத்தினோம்னாலே அருமையாக வந்துட்டு இந்த வீசிங், ஆஸ்துமாலாம் சரியாகும். அருமையான ஒரு புள்ளியை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த அக்குப்ரெஷர் புள்ளியை நீங்கள் ரெகுலராக ஒரு 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு இந்த சளி தொல்லை, வீசிங், ஆஸ்துமா, இருமல் இது எல்லாமே சரியாகும். நுரையீரல் வந்து அற்புதமாக எனர்ஜி ஆகும். இந்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட விரலில் 4 விரல் வைங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் மறுபடியும் 3 விரல் வைக்கணும். இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இந்த 3 விரல் முடிகிற இடத்துல இந்த பாயிண்ட் வந்துட்டு LU6 அப்படிங்கிற ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட் இருக்குது. இந்த இடத்துல நுரையீரலோட 6வது புள்ளி. இந்த புள்ளியை வந்து இந்த மாதிரி நம்ம ரெகுலராக 3 நிமிஷம் மசாஜ் பண்ணலாம். இந்த மாதிரி அக்குப்ரெஷர் ராட் இருந்தால் வாங்கி பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சு மெதுவாக 3 நிமிஷம் மசாஜ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட நுரையீரல் வந்து அழகாக எனர்ஜி ஆகும். நுரையீரலில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளுமே சரியாகும். நுரையீரல் அற்புதமாக எனர்ஜி அடையும். இது ஒரு அற்புதமான புள்ளி. கிளினிக் மட்டும் இல்லாமல் நமக்கு நாமே மருத்துவர் அப்படிங்கிற கான்செப்டில் அக்குபஞ்சர் கிளாஸஸ் எல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் எந்தவித நோயும் இல்லாமல் வாழ்நாள் ஃபுல்லாக நிம்மதியாக பார்த்துக்கலாம். உங்களுக்கு நீங்களே பண்ணிக்கலாம். இது ஒரு செல்ஃப் ஹீலிங், ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கு, வந்து புரியறதும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாதாரணமாக நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சவங்களுக்கே வந்து இதை புரிஞ்சுக்க முடியும். அவ்வளோ ஈஸியான சப்ஜெக்ட். தெரிஞ்சுக்கிட்டால் நோய்கள் இல்லாமல் நிம்மதியாக வாழ முடியும். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்தி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ போடும்போது காட்டும். ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ.